ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ஏஎம் பில்டர்ஸ். நான் உங்கள் இன்ஜினியர் அலி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோதான் நம்ம செலவு செஞ்சு பார்த்து ஒரு வீடு கட்டினாலும் நமக்கு தொல்லையாக இருப்பது இந்த கரையான் மற்றும் எறும்பு பிரச்சனை தான். வீடு கட்டி முடிச்சிட்ட பிறகு ஃபீல் பண்ணி ஆன்டி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட வீடு கட்டும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ் வைஸாக ஆன்டி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது இது ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆன்டி ட்ரீட்மெண்ட் பற்றியே தான் பார்க்க போகிறோம். அதாவது பெஸ்ட் கண்ட்ரோல் கூட சொல்லலாம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடு கட்டும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக வருது பேஸ்மெண்ட் லெவல். மோஸ்ட்லி இதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தேவையான ஹைட்டுக்கு கட்டுவலை போட்டு, அதாவது பேஸ்மெண்ட் ஹைட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட்டுவலை போட்டு முடிச்சுட்டு உள்ளே நம்ம சாயில் ஃபில் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி கூராட்டின பிறகு அது நல்லா காம்பேக்ட் ஆகி நல்லா செட்டில் ஆகிடும். நம்ம பிசிசி போடுற ஹைட்டு, அதாவது பிசிசி நம்ம எந்த லெவலுக்கு நம்ம போட போகிறோமோ அந்த ஹைட்டுக்கு மண்ணை நல்லா நிரப்பிட்டு அதை லெவல் பண்ணி வேலையை முடித்து வச்சுக்கணும். மண் நல்லா செட்டில் ஆன பிறகு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் அந்த டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது 1.5 அடியிலேருந்து 2 அடி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஹோல்ஸோட டெப்த்து 2 அடிக்கு குறையாமல் இருக்கட்டும். இந்த ஆன்டி-டெர்மைட் கெமிக்கல் எல்லா ஹார்ட்வேர்ஸ் கடையிலையும் அவைலபிளாக இருக்குது. உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவை பொறுத்து குவான்டிட்டி எவ்வளோ தேவைன்றதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கெமிக்கலை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு ஹோலாக ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மெத்தடில் ஃபில் பண்ணுற கெமிக்கல் பேஸ்மெண்ட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம ஃபில் பண்ணுற கெமிக்கல் ஒவ்வொரு ஹோல்லையும் தேங்கி நிற்கிற மாதிரி பார்த்துங்க. கொஞ்சம் நேரமாவது அந்த கெமிக்கல் அந்த எல்லா ஹோல்லையும் கொஞ்சம் நேரம் தேங்கி நிற்கணும். வீடு கட்டும்போது பேஸ்மெண்ட் லெவலில் இந்த ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன்டி ட்ரீட்மெண்ட் ஒர்க்கை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு இருந்ததுன்னா தெரியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரிய வரும். தேங்க்யூ வியூவர்ஸ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.